வில்லேஜ் தமிழ் அஃபிஷியல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுதாகர். டுடே ஆல் வாட்டர் ஃபால்ஸ் அப்டேட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஓல்டு ஃபால்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி கூட்டம் எந்த அளவுக்கு இருக்குது, என்ன ஏதுங்கிற டீட்டெயில்ஸ் ஃபுல்லும் பார்க்கலாம். சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னா நம்மளோட வில்லேஜ் தமிழ் அஃபிஷியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ரெகுலராக ஃபால்ஸ் அப்டேட்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஓல்டு ஃபால்ஸ் வரும்போதே பார்த்துருப்பீங்க, சரியான கூட்டம். அந்த வீடியோ 23 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 1 மணிக்கு எடுக்கப்பட்ட வீடியோ. ஓல்டு ஃபால்ஸை பொறுத்தவரை வாட்டர் லெவல் நார்மலாக தான் இருக்குது. நேற்றுக்கு நாம் எந்த அளவுக்கு பார்த்தோமோ அதே அளவுக்கு தான் இருக்குது. சாரல் கொஞ்சம் இருக்குது. கிளைமேட் நார்மலாக தான் இருக்குது. காலையில் இந்த கூட்டம் யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, அவ்வளோ கூட்டம் இருக்குது. போலீஸ்காரங்க எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்திகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஓல்டு ஃபால்ஸ் அப்டேட் பார்த்தீங்க. வெளியூர்லேருந்து ஃபால்ஸுக்கு வரணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா சண்டே டைமில் ஏர்லி மார்னிங் ஒரு 5 o'clock இல்லை ஒரு 6 o'clock இந்த ஃபால்ஸில் ரீச் ஆகிறாக்கில் பாருங்கள். அப்போ தான் கூட்டம் கம்மியாக இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாவே சாட்டர்டே சண்டே இந்த டைமில் எல்லா ஃபால்ஸ்லேயுமே கூட்டம் அதிகமாக இருக்கும். ஸோ ஃபால்ஸுக்கு கொஞ்சம் ஏர்லி மார்னிங் கொஞ்சம் சீக்கிரமாகவே வர பாருங்கள், அப்போ தான் கூட்டம் கம்மியாக. இப்போ நம்ம குற்றாலம் மெயின் ஃபால்ஸ் வந்துட்டோம். மெயின் ஃபால்ஸில் வாட்டர் லெவல் அப்டேட்டை பற்றி பார்க்க போகிறோம். குற்றாலம் மெயின் ஃபால்ஸில் கூட்டம் எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. லைனாக தான் ஒவ்வொருத்தங்களாக தான் போலீஸ்காரங்க குளிக்க விடுறாங்க. கூட்டத்தை பார்த்து யாரும் பயப்பட வேண்டாம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிக்கோங்க. மெயின் ஃபால்ஸில் வாட்டர் லெவலில் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால தான் லைனாக குளிக்க விடுறாங்க. தண்ணியோட வரத்து கம்மியாக இருக்கிறதுனால கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது. கூட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால தான் எல்லாத்தையும் லைனாக குளிக்க விடுறாங்க. குற்றாலத்துக்குன்னு குளிக்கணும் லைனை பார்த்துட்டு யாரும் குளிக்காமல் போக வேண்டாம். இல்லை மெயின் ஃபால்ஸில் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது, ஓல்டு ஃபால்ஸில் போய் நம்ம குளிக்கலாம், இல்லை 5 ஃபால்ஸில் போய் குளிக்கலாம், இல்லை டைகர் ஃபால்ஸில் போய் குளிக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா சாட்டர்டே சண்டேல எல்லா ஃபால்ஸ்லையுமே கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க ஓல்டு ஃபால்ஸில் எவ்வளோ கூட்டம் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், மெயின் ஃபால்ஸ்லையும் இதே கூட்டம் தான் இருக்குது. அடுத்து நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னா 5 ஃபால்ஸை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம 5 ஃபால்ஸில் இருக்கிறோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. எல்லோரும் லைனாக தான் குளிக்க விடுறாங்க, நீங்களே பாருங்கள். 5 ஃபால்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. மெயின் ஃபால்ஸ் ஓல்டு ஃபால்ஸ் லெவலில் கூட்டம் இருக்குதோ அவ்வளோ கூட்டம் 5 ஃபால்ஸ்லேயும் இருக்குது. நீங்களே பாருங்கள், தண்ணியோட வரத்து கம்மியாக தான் இருக்குது. 2 நாள் 3 நாள் மழை இல்லாமல் இருக்குது. மழை இல்லாமல் இருக்கிறதுனால தண்ணியோட வரத்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. மேக்ஸிமம் வெளியூர்லேருந்து வரக்கூடிய நம்ம நண்பர்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஏர்லி மார்னிங், நான் அப்படியே சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, ஏர்லி மார்னிங் ஒரு 5 o'clock இல்லை 4 o'clock அதுக்குள்ளே மேக்ஸிமம் குளிக்க பாருங்கள். அப்போ தான் நீங்கள் ஃப்ரீயாக குளிக்க முடியும். இப்போ நம்ம டைகர் ஃபால்ஸ் வந்துட்டோம். என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குது. டைகர் ஃபால்ஸ் வந்ததும் டைகர் ஃபால்ஸோட லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய வாட்டர் லெவல் நார்மலாக தான் இருக்குது. நேற்று பார்த்துருப்பீங்க, நேற்று லெவலில் தான் வாட்டர் லெவலில் இருக்குது. சரி வாங்க, டைகர் ஃபால்ஸில் மெயினில் எப்படி இருக்குதுன்ட்டு பார்க்கலாம். வாட்டர் லெவலு பாருங்கள், டைகர் ஃபால்ஸ்லேயும் லைனாக தான் குளிக்க விட்றாங்க. எப்போவுமே டைகர் ஃபால்ஸில் லைனில் குளிக்க விட மாட்டாங்க. தண்ணியோட வரத்து கம்மியாகிடுச்சுனால கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது. சாட்டர்டே சண்டே நாட்டில் இன்றைக்கி டைகர் ஃபால்ஸ்லேயுமே லைனாக தான் குளிக்க விட்றாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. நம்ம டைகர் ஃபால்ஸோட வாட்டர் லெவல் அப்டேட் பார்த்தோம். இது போன்ற குற்றாலம் 5 ஃபால்ஸு, டைகர் ஃபால்ஸு, ஓல்டு ஃபால்ஸு சீசன் அப்டேட்டுகள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் வில்லேஜ் தமிழ் அஃபீஷியல் சேனலுடன் இணைந்திருங்கள். இது போன்ற அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் சுதாகர். நன்றி, வணக்கம்.